ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஒரு புஷ் பட்டன் சுவிட்சு அது ரிலேட்டடாக பார்த்தோம். இப்போ வந்து இந்த புஷ் பட்டன் சுவிட்சை வச்சு ஒரு எல்இடி எப்படி ஆன் ஆஃப் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு ஒரு எல்இடி எடுத்து வச்சுக்கலாம். ரைட். ஸோ எல்இடியில் கேத்தோடு அண்ட் ஆனோடு. கேத்தோடு இஸ் கனெக்டட் டு கிரவுண்டு. Cathode is connected to ground, and anode either you may connect through resistor to the any of the terminal. So let us connect with the terminal. Let us connect with the terminal. Any terminal you can connect with the fourth one, right? Fourth one. So that means so எப்போ நம்ம சுவிட்சை ப்ரெஸ் பண்ணுறோமோ இது ஆன் ஆகும். சுவிட்சை ரிமூவ் பண்ணும்போது ரிலீஸ் பண்ணும்போது இது வந்து ஆஃப் ஆகிடும். அவ்வளோதான், வெரி சிம்பிள். ஸோ இதுக்கு கோடிங் வந்து ஆல்ரெடி நம்ம கோடிங்கை வந்து 6th பின்னை வந்து இன்புட்டாக யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ 4th பின்னு வந்து நம்ம ஒரு எல்இடி கனெக்ட் பண்ணியிருக்கனால அது பின் மோட் ஆஃப் 4th பின்னை வந்து அவுட்புட்டாக யூஸ் பண்ணுறேன். 4th பின்னில் ஒரு எல்இடி வந்து எரியணும், அதை அவுட்புட்டாக யூஸ் பண்ணுறேன். தட்ஸ் ஆல் த செட்டப். தென் கம்மிங் டு த லூப், again the same working. 6th பின்னை ரீட் பண்ணுது. ரீட் பண்ணி எக்ஸுங்கிற டேட் வேரியபிளில் வைக்கிது. இந்த எக்ஸுங்கிற வேரியபிளை பிரிண்ட் பண்ணுது. இதுக்கப்புறம் நம்ம ஒரு என்ன ரைட் பண்ணுறோம் அப்படின்னா, இஃப் தட் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு எக்ஸோட வேல்யூ 1 இருந்துச்சு அப்படின்னா, ஈக்குவல் டு 1 இருந்தது அப்படின்னா நமக்கு என்ன ஒர்க்கு நடக்கணும் அப்படின்னா, என்ன ஒர்க்கு நடக்குன்னு சொல்கிறோன்னா, அந்த எல்இடி வந்து ஆன் ஆகணும். எல்இடி ஆன் ஆகுதுக்கு என்ன பண்ணிங்கன்னா டிஜிட்டல் ரைட் ஆஃப் எந்த பின்னில் கனெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா 4th பின்னில் எல்இடி கனெக்ட் பண்ணியிருக்கோம். அது ஹையாக இருக்கணும். ரைட். ஸோ திஸ் இஸ் த கேஸ். இஃப் திஸ் தட் இஸ் 0, if that x value is equal to 0, if it is 0 value, then என்ன ஒர்க்கு நடக்கணும் அப்படின்னா, இங்கே அதுக்கு அப்படியே ஆப்போசிட். என்ன ஆப்போசிட் அப்படின்னா, முன்னாடி ஹை கொடுத்துருந்தோம், இப்போ லோ கொடுக்குறோம். அவ்வளோதான். லோ வெரி சிம்பிள். ஸோ நத்திங், வெரி சிம்பிள். இப்போ டிலே வந்து நம்ம வந்து எவ்வளோ மணி நேரம், இப்போ ரொம்ப மினிமம் அமௌண்ட் டிலே கொடுத்தா போதும். ரொம்ப லாங் டிலே கொடுத்தோம் அப்படின்னா அந்த சுவிட்சோட பொசிஷன் வந்து ஃபாஸ்ட்டாக ஆப்ரேட் ஆகாது. அவ்வளோதான். கோடிங் ரொம்ப சிம்பிள். அந்த எக்ஸை ரீட் பண்ணுற எக்ஸை வந்து 1 இருந்துச்சு அப்படின்னா எல்இடி ஆன் ஆகும். 0 இருந்துச்சுன்னா எல்இடி ஆஃப் ஆகும். தட்ஸ் ஆல் த கோடிங். லெட் அஸ் ரன் த கோடிங். நம்ம சீரியல் மானிட்டரில் நம்ம அதை டேட்டாவும் சைமல்டேனியஸாக பார்த்துக்கலாம். இந்த சுவிட்சை ப்ரெஸ் பண்ணுறேன். when I switch, so it will not run. Wait. Right. So here initially it has a 0 value. When the switch is pressed, it is on. The serial monitor having the value of 1. When the switch is removed, it has a 0 value. The switch is also, the LED is also off. Again, when the switch is pressed, it is on. Now it is off. It is on and off. So when I continuously pressing, it has the value of 1 and 0. It will swing between 1 and 0. So by that time the light LED will on and off very fastly. So thank you all.